ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிள் ஒரு போட் நெக் பார்க்க போகிறோம். இந்த போட் நெக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதையுமே யூஸ் பண்ணல. ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு நெட் கிளாத் அது மட்டும் நம்ம வைக்கிறோம். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ளவுஸ் டிசைன். இதெல்லாம் ரொம்ப பார்க்குறதுனால லுக் ரொம்ப நல்லா கொடுக்கும். ஏன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கனால பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக லீட்டு கொடுக்கும். மெஷர்மெண்ட் பார்த்துருப்பீங்க. இன்னொரு டைம் நல்லா நோட் பண்ணிக்கங்க நான் என்ன மெஷர்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு ரெகுலராக தேவைப்படுச்சுன்னா, ஏன்னா நான் போட் நெக் பார்த்தீங்கன்னா அதிகமாக அப்லோட் பண்ணுறதில்லை. எனக்கு நிறைய பேர் லைக் பண்ணுறதில்ல நான் நினைக்கிறேன். இல்லை எனக்கு இது மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதிரி போட் நெக் ப்ளவுஸ் டிசைன் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அது ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிச்சேன். அடுத்தடுத்து உங்களுக்கு மாதிரி இந்த மாதிரி நிறைய தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக நிறைய லைக் பண்ணுங்கள். நிச்சயமாக அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி நிச்சயமாக ஒரு ஃபுல் டீட்டெயிலாக மார்க்கிங் வந்து எல்லாமே தெளிவாக உங்களுக்கு சொல்லித்தரேன். நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். பார்க்கலாம் தொடர்ந்து. இந்த மாதிரி காலேஜ் அடிச்சிருப்பீங்க நீட்டாக, எல்லா பக்கம் காலேஜ் கரெக்டாக. லவ் மேரேஜுங்க. லவ் மேரேஜ் ஓகே பார்க்க தேவை. லவ் பண்ணுறேன் டைம் பார்த்து காலேஜ் மெண்ட் அப்போ வாய்ஸ் பண்ணுறேன் பண்ணாங்க பண்ணாமல் கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி 3 பக்கமும் கட் பண்ணிக்கோங்க. நம்ம தான் நீங்க ஏன்னா அப்போ தான் நமக்கு நீட்டாக திரும்பும். 2 வித போகணும். நம்ம தனி போங்க. இல்லை வந்தாரு பொள்ளாச்சி பண்ண இல்லை அப்போ வேறு இல்லைங்க. இவன் டெக்னிக்கல் ப்ராசஸிங் படிச்சிருக்கான். இங்கே வரீங்க டெக்னிக்கல் ப்ராசஸிங்னா எங்களையும் தான் கொஞ்சம் வேறு வரும். அவன் வந்து ஃபேஷன் டெக்னாலஜி எங்களைங்க அவன் எதுவும் இல்லை பண்ண வேலை செய்வான். இதே பாப்பா இருக்குது எல்லாம் கொஞ்சம் பிஸ்னஸ் சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து கேட்க முடியல என்ன பண்ணுறது, இது பண்ணுறது. நம்ம நல்லா இருக்கியா படிக்கும்போது நம்ம க்ளோஸாக இருக்கலாம். வெளியே வந்து பயணம் மாறுது. நம்ம இப்போ யதார்த்தமாக இருக்காங்க. மேலே வந்து ஓரத்தில் இந்த மாதிரி ஸ்டிச் போட்டுலாம். அந்த ஸ்டிச் வந்து நீட்டாக போடுங்க. ஏன்னா நம்ம வந்து மேலே லேஸ் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. அதனால நீங்கள் கொஞ்சம் நீட்டாக போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக லுக் இருக்கும். நீங்களும் 50 சொல்ல மாட்டேங்க. எக்ஸ்ட்ரா கிளாத்தில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, ஒரு கிரே கலர் நெட் இது பார்த்தீங்கன்னா எடுத்து அப்படியே உள் பக்கமாக வச்சு அப்படியே பதிச்சு மேலே தையல் போடலாம். இதில் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப நீட்டாக இருக்கும் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா. இதில் நிறைய வெரைட்டி இருக்குது, நிறைய டிசைன் ஆட் பண்ணலாம். ஓகே, அது வந்து அவங்க கஸ்டமர் கேட்கல. ஓகே, நம்ம நம்ம அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். ஏதோ டவுட் தான் கமெண்ட்ஸில் கேளுங்க சொல்கிறேன். பட் இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. கண்டிப்பாக அடுத்தடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மேலே வந்து அப்படியே தையல் போட்டுக்கிறது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் ஒரு 2 இன்ச் அகலம் விட்டு சுற்றி கட் பண்ணிடலாம், அவ்வளோதான். ஓகே, இந்த டிசைன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மேலே மட்டும் நெக் ஃபினிஷ் பண்ணிட்டு முடிஞ்சது வேலை. உங்களுக்கு அடுத்தடுத்து இந்த மாதிரி டிசைன் நிச்சயமாக வரும். பட் நீங்கள் லைக் பண்ணுங்கள், பார்க்கலாம். எவ்வளோ லைக் கொடுத்தோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோ இந்த மாதிரி வீடியோ போடலாம். பட் இதுதான் இப்போ நல்லா ட்ரெண்டில் இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி லைக் பண்ணுறாங்க. நிறைய ப்ளவுஸ் நான் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ ஒரு 2 இன்ச் மட்டும் விட்டு டோட்டலாக கட் பண்ணி எடுத்துருங்க. இது ஹெம் பண்ணவும் செய்யலாம், இந்த மாதிரி ஸ்டிச்சும் போடலாம். பட் ஸ்டிச் போடலாம், ஹெம்மிங் தேவையில்லதுக்கு. ஏன்னா மேலே கழுத்துக்கிட்ட போகிறதான் அந்தளவுக்கு ஒன்றும் தெரியாது. ஓகே, கண்டிப்பாக இந்த டிசைன் உங்களுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஷேப் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நிச்சயமாக அது உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக மீட் பண்ணலாம். தேங்க்யூ.